செல்போன் வச்சு என்ன பண்றீங்க? இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல. சரி, இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வியாபாரமா? வணக்கம் நண்பர்களே, ஹாப்பி அண்ட் ஸ்மைல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலில் ட்ரெண்டிங் மீம்ஸ், காமெடி, ட்ராவல் விளாக் போன்ற டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ நீங்கள் ரிலாக்ஸாக ஒரு சேனலில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் எந்த ஊருக்கு ட்ராவல் போனோம் அப்படின்னா டாப்ஸ்லிப். இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனமலைக்கு பக்கத்தில் வந்து இந்த ஊர் இருக்குது. ஸோ ரொம்ப பசுமையான ஊர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீசன் டைமில் போனால் தான் நல்லா என்ஜாய் பண்ணலாம். பசுமையான சாலைகள், மலைகள், அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா யானைகள் காப்பகம்லாம் இருக்குது. மேலே கோழிக்கமத்தின்ற ஒரு அதுக்கு மேலே இருக்குது, டாப்ஸ்லிப்க்கு மேலேயே இருக்குது. ஸோ இந்த டாப்ஸ்லிப்க்கு போகிறதுக்கு நம்ம கீழே பார்த்திங்கன்னா என்ட்ரி ஃபீயை வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. காருக்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. மேலே போயிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஹோட்டல் மட்டும்தான் இருந்தது. அதிலே வந்து டீ சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேயே உங்களுக்கு வந்து ஜீப் சஃபாரி கூட்டு போகிறாங்க. அதாவது மேலே கவர்மெண்ட்டு, அதாவது என்ன சொல்கிறது, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அவங்க இருக்கிறாங்க. அங்கே வேன் அங்கே இருக்குது. ஸோ அந்த வேன்லேருந்து நீங்கள் ஒரு 10 பேராக வந்து ஒரு கேங்காக வந்து நம்ம போகலாம். அதுக்கு மேலே மலையை சுற்றி காட்டுறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா நம்ம அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம். மான், புலி கூட சமயத்தில் நீங்கள் பார்க்கலாம். நல்லா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா புலி பார்க்கலாம், யானைகள் பார்க்கலாம், காட்டெருமை நிறைய பார்க்கலாம். நாங்கள் பார்த்தது பார்த்திங்கன்னா காட்டெருமை பார்த்தோம், புலிகள் மான் பார்த்தோம். மான் நிறைய அவங்களுக்கு நல்லா துள்ளி திரிஞ்சு ஓடிட்டு இருந்தது. ஸோ நாங்கள் போகிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஒரு புலி கிராஸ் பண்ணதாக வந்து அந்த வேன் டிரைவர் சொன்னாங்க. ஸோ அது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து கூப்பிட்டு போவாங்க. அதனால் நல்லா சேஃப்டியாக தான் இருக்கும். நல்ல வேன் வந்து நல்லா சேஃப்டியாக இருக்கும். 2 வேன் இருக்குது. அதில் வந்து சண்டிங் அடிக்கிறாங்க. ஸோ இயற்கை எழில் கொஞ்சம் காட்சிகள் எல்லாமே நீங்கள் அங்கே நல்லா பார்க்கலாம். ஒரு மலையில் மேலே போட்டிலேருந்து ரசிக்கிற மாதிரி நல்லா ஒரு மலையே சுற்றி நம்மளுக்கு அப்படியே சுற்றி காட்டுவாங்க. ஒரு மலையே சுற்றி வந்து காட்டுவாங்க. மேலே கோழிக்கமத்தின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் யானைகள் வந்து வளர்க்குறாங்க. அதுக்கு வந்து பயிற்சி கொடுத்து வளர்க்குறாங்க. ஸோ அங்கே நாங்கள் போயிட்டு டீ சாப்பிட்டோம். டீயும் சில பிஸ்கட்டு அந்த மாதிரி சாப்பிட்டு ரிட்டன் வந்து கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ நல்லா த்ரில்லிங்கான பயணமாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை போய் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நான் வந்து டாப்ஸ்லிப் போகிறது மட்டும்தான் நான் போட்டிருக்கிறேன். ஸோ நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கனால ஒவ்வொரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வீடியோ கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம். ஏன்னா இது நான் ட்ராவல் விளாக்காக எடுக்கலை, நார்மலாக வீடியோ எடுத்தது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம ட்ராவல் விளாக்குக்காக இப்போ தான் வீடியோ சேனல் வந்து ட்ராவல் விளாக்குக்காக போடுறதுனால இனிமேல் வந்து நான் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணிக்கிறேன். ஸோ மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அமைதியா இருங்க, யானை பார்க்கலாம். அமைதியா இருங்க, யானை புலி தான் பார்ப்போம். காடா இருக்குது. 50 ரூபா டிக்கெட்டு. வண்டிக்கு 50 ரூபா, ஆளுக்கு அமைதியா வாங்க. ஜீப் மேலே எங்கேயும் போயிட்டு வந்துருக்கு. இந்த படம் இங்கே சூரியன் இங்கே தான் எடுத்தானுங்க. சூரியன் டாப்ஸ்லிப்.
அவ்வளோதான், வண்டி போய் சும்மா திரும்பி வருது, அவ்வளோதான். சும்மா இப்படி சுற்றி போயிட்டு அப்படி திரும்பி ஒரே காருப்பா. போகலாம். இதுக்கு 50 ரூபாயா? ரோட போகிறது மட்டும் 50 ரூபா, ஆளுக்கு 30 ரூபா. மொத்தமே 50 ரூபா. இல்லை கேளுங்க, ஒரு ஆள் சொன்னாரு, ஒரு ஆளுக்கு 30 ரூபாடா. கம்மு விளையாட்டு சும்மா இருங்கம்மா. எனக்கே கருவின் இருக்கு, நானே வந்ததில்லைங்க. வந்து இல்லையா? இதை ஃபர்ஸ்ட் டைம். கொஞ்சம் திருப்தியாகத்தான் இருக்குது. அப்படியே இதை ஓட்டுருவான். ஏய் கம்மு சவுண்டு போட மாட்டேன். சவுண்டு பார்க்குறோங்கப்பா, விளையாட்டு அனுப்புறோங்க. காட்டு மழையை பாருங்க, சவுண்டு கேட்குறேன். மழையா? சும்மா காடுதான். வண்டி வருது. ஒரு ஹார்ன் அடிக்கூடாதோ? ஏன்டா ஹார்ன் அடிக்கூடாதுடா? போகலாம். யார் அடிக்கிறாங்க? நீங்கள் சார்ஜ் எடுத்து குத்துற குண்டியில். காமெடி பண்ணாதீங்க. நான் பார்த்துட்டு மரம் எவ்வளோ ஆழமா இருக்கு மரம். ஏன் ஜோதி வண்டி பார்த்தியா? இதாயிருச்சு. பார்த்து போ, வண்டி ரெண்டுமே பஞ்சர். பார்த்து வண்டியா இப்படி யாரும் இல்லை. இது பஞ்சர் ஆயிடுச்சு. அப்படி பிடிச்சிக்கலாமே. நீ காரங்கிட்டு எங்கே போயிருக்கேன் உள்ள பஞ்சர் ஏற மாதிரி இருக்குப்பா. இல்லை லைட்டாக ட்ரிங்க் போட்டுருப்பானுங்க. அப்போ வேற எவ்வளோ ஆழம்னா தெரியல. பிரேம மரம் ஆழம் ஆள்பாரில் பார்த்ததில்ல. கீழே பார்த்தியா? கீழே வியூ பார்த்தியா? என்னது அதே எடுறா. நம்ம ஊர் ஆனமலை. ஏடா வண்டிகளே காணோம். பஸ் ஒன்று போயிட்டு இருக்கீங்க. ஏடா வளவளவா போகுது. பெண்டு. அதான் பெண்டு நிறைய இருக்கு. எத்தனை பெண்டு? வண்டி அதிகமாக இருக்காது. பார்த்தே போல இருந்துச்சு. பஸ் வராது இப்போதைக்கு. ஒரே ஒரு பஸ் போயிடுச்சு. அவ்வளோதான்டா, ஒரு பஸ் தான். அதே ஒரு பஸ் தான் போயிட்டு மறுபடியும் வரும். அது வந்து ஆனமலையிலேருந்து காலைல 6 மணிக்கு தான் நைட்டாக இருக்கும். ஒரே பஸ் தான். இந்த ஒரே பஸ் தான் 4 டைம் போயிட்டு வரேன். சவுண்டை பார்த்தியா? என் மேலே இருந்து பெண்டில் ஆரம்பிச்சு ஹில்ஸ் ஓட்டிக்கிறியா? தண்ணி கொடுக்கப்பா. இன்னும் பெரிய பண்ணுறீங்களா? மெதுவாக போத்துருப்பேன். போல ஓட்டினது இல்லையா ஹில்ஸு? என்னடா சொல்கிற? ஓட்டி அதே தான் மரத்து மேலே தான் ஓட்டிக்குது. அவ்வளோதான். வேறு வண்டியில் அதிகமாக வராது. மிருகம் தான் அதிகமாக வரும். போயிட்டு இருக்கு. அவ்வளோதானே? 10 கிலோமீட்டர்மா இன்னும் போகுது. சுற்றி போனேன். ஸ்பீட் பிரேக்கரு மேலே நிறுத்தி போடுறா. சரி தைரியமாக இருப்போம். ஒரு நிழல் பார்த்து நிறுத்து வண்டியை. வேறு மேலே இருந்து மேலே ஏறணும். கொடுத்தேன். அதான் நீங்களே வச்சிருங்கன்னு சொன்னேன். கேட்டீங்களா? எட்ட மாட்டே புனி. நீங்களே வச்சிருங்க. கொடு. எப்படி நிறுத்திட்டு குடிப்பாங்க. மேலே மேலே மலையேற எக்ஸ்பீரியன்ஸ் தான். சமயம் விடுக்கார் சல்லு சல்லுன்னு போவாரப்போ போய் பழக்கம். அன்னைக்கு அப்படி தானே ஓட்டினாரு. சொல்லுங்க வால்பாறையில் பிரீதாக்கு வாந்தி வந்துருச்சு. பழக்கம். அதனால சரணியை வீட்டுக்காரன் தான் கொஞ்சம் தெம்பாக இருந்திருக்கும். அவங்க டக்குன்னு ஓட்டிடுவாரு. போனால் அவ்வளோ சுற்றி திரும்பிட்டா தீர்த்து. அவ்வளோதானே? ஓ நீ அவன் வர்ற நீ கிடக்கு. இரு புது டிரைவிங்க. அதனால
ஓட்டி பழக்கம் கற்றுக்கணும். ஓட்டுறல ஓட்டாம அங்கேயே நீட்டு கிடக்கும். ஓட்டுல இதை காட்டவா? மகி மகி நேலா நேலா அப்படியே ஆட்டாம பாட. வண்டி ஆடுது. அங்க வரு புருக்கு வருது. அங்க வருங்க வண்டி ஒன்று வரல போ. வண்டி ஆடுனா இதே ஆடு. பாருங்க இப்படி இருந்தா இப்படி ஏற்ற வேறு இப்படி இருக்கணும். எப்படி வண்டி வருது. கீழே மண்ணு எங்க வருது? ஓடா அங்க வருது இந்த மேல. நீங்க இங்கே வருது வண்டி வருது நான் பார்த்துட்டேன். அவன் சொல்லவும் போகலாம். லேடி ஓடிக்குது. இதுல தான் நம்ம கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன மலைகளில் ஓட்டி பண்ணிட்டோம்னா தான் வால்பாறை அந்த ஊட்டிலாம் போகும்போது போய்க்கலாம். ஊட்டி போன அடுத்து மேலே போய் டீ சாப்பிட்டு அதே தான். மேல போய் டீ சாப்பிடுறதா? ஆனால் ரொம்ப கருகும்மு ஊட்டி இதுங்களை எவ்வளோ இருக்கு பாரு. வால்பாறை ஊட்டியை விட பயங்கரமா இருக்கப்பா. எப்படி இருக்கும் நைட்டு சாயந்தரம் வந்தேன்னா அதுதான் இதில் தான் என்னன்னா ஃபயர் ஆயிருதாம்மா. ஆமா ஆமா இந்த காட்டு தீ இந்த இதில் தான் வந்து இவ்வளோ காடு காஞ்சிருக்கலாமா, இதில் தான் ஏமாந்து ஃபயர் ஆயிடும். அதுதான் இது ப்ராப்ளம். அதான் பிரச்சனையே. எங்க தண்ணி கீழே வருதா? எங்க வருது? தண்ணி இருக்கு தண்ணி இருக்குடா. குளிக்க போறீங்களாப்பா? வாகனங்கள் நிறுத்தக்கூடாது சொல்லிட்டாங்க அவனே. அப்படின்னு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஆமா நிறுத்தினா சுத்தது இவ்வளோதான் இருக்கு. இத்தனோண்டு யானை எங்க படம் போட்டுருக்காரு. ஐயோ இங்கே போயிட்டேன். நீ அப்படியே அந்த ஓரத்தில் லெஃப்ட் போ, லெஃப்ட் கொஞ்சம் ஒட்டி வா. அப்படி அப்படி நில்லு. தண்ணி இல்லை, தண்ணி இல்லாமல் வராதுங்க இந்த காலம். போகலாம். அந்த வண்டியில் ஏறிச்சா? அப்போ இந்த வண்டி ஏறிடும். அது குட்டி வண்டி, இதோட குட்டியா? ஆமாம், பழைய மாடல். இதே பெரிய பசந்தாரில் இந்த மாதிரி வண்டி கிளியர் எடுத்துட்டு மரம் நல்லா காஞ்சி வச்சுறேன். எல்லாம் காஞ்சி போய் தான். இந்த வெயில் பயங்கர வெயில். இன்னும் 2 மாதம் வெயில் இருக்குல்ல. ஹார்ன் அடிச்சுக்க. 2 மாதம் வெயில் வர இருக்குது. எல்லாமே காஞ்சிக்க இதுவாக போகுது. கருவாடு கருவாடு கருவாடு. வெயிலுக்கு எந்த ஜீவனும் வராது தங்கம். வெயில் தாங்க முடியாது அதுங்களால. இதான் இதுதான் அப்படியே ஃபயர் ஆகக்கூடாது. ஃபயர் ஆச்சுன்னா தான் ப்ராப்ளம். போ சீக்கிரம் போ. திருப்ப கூட முடியாது அந்த அளவுக்கு. டேய் நீ அடுத்த வந்துச்சுன்னா காயில் வந்துடலாம்டா. ஆரம்பிக்கலாம் போனோம்டா. ஆனால் காயில் வந்துடலாம் அவரை கூப்பிட்டு. இந்த இன்னும் சீசன் முடிச்சு நீ விட மாட்டானுங்கடா. இன்னி மழை வந்ததை விடுவானுங்கள. மழை வந்தா விடுவாங்களா? அனிமல்ஸ் பூரா இறங்குடா கீழே. தண்ணி காண்டி தண்ணி கேண்டி இறங்கு. அதுதானே இது. இன்னும் பார்க்கலாமா அதான் வருதான்னு? மூங்கில் பார்த்தியா அப்படியே சும்மா விட்டாங்க. மூங்கில்ல வெட்டி எடுக்க விடாம அங்கே எப்படி வெட்டி வச்சிருக்கானுங்க. மூங்கிலடா காஞ்சி போய் வெட்டால வெட்டி எடுத்துருவாங்கன்ட்டு வெட்ட விட மாட்டேங்குது. என்னடா ஏரியா படுறா. இதான் அப்படிதான் இருக்கு. த்ரில்லிங் படம் மாட்டமே இருக்கா. படம் ஓடுது. மூங்கில் பாருங்க. மூங்கில் பண்ண காடு அது. மூங்கில் காடு இது. லைவ் இது போக முடியாதோ, நெட்வொர்க் ஆகாதோ. மூங்கில் காடு பாருங்க பூரா இருக்கு. அல்லம்மா வெட்டுறக்கு அலௌட் இல்லம்மா. அதனால உடைச்சு அதே உடஞ்சிருதா? அப்படியே அவ்வளோதான். காஞ்சி காஞ்சி விழுக வேண்டியதான். பூரா பாரு மூங்கில் பாரு அப்படியே கிடக்கு பாரு. வேஸ்ட்டாக போயிடுச்சு. அப்படியே என்ன ஏறுறா அதை எடுத்துட்டு அப்படியே